சவுத் டியூப்ல நம்ம இப்ப பார்க்க போற ரயில் பயணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலியில இருந்து நாகர்கோயிலுக்குள்ள அந்த பயணத்தை நம்ம பயணிக்க போறோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ஜேர்னியா இருக்க போகுது இது. மிடில்ல வந்து வள்ளியூர், நாங்குநேரி, ஆரல்வாய்மொழி இந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாமே வரும். எஸ்பெஷலி வந்து ஆரல்வாய்மொழி ஸ்டேஷன் வந்து மலைகள் சூழ்ந்து இருக்கும். அட் த சேம் டைம் இந்த விண்ட் மில் அந்த இதெல்லாமே இந்த வழியில தான் வரும். ஸோ ரொம்ப அமேசிங்கா இருக்கும். நீங்க இந்த வழியில பயணிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இயற்கையை ரசிச்சுட்டு போக முடியும். ஒரு பெஸ்ட் ஜேர்னியா இருக்க போகுது. தேங்க்யூ. பாய்.
கூட அடிக்க மாட்டாரோ? இப்போ ஃபுல் பிஸி வேலை இருக்கு அவருக்கு. அப்போ பணம் எங்கே தான்